வெல்கம் பேக் டு டிஎன் மோகன் கேமிங். இந்த இடத்துல லேண்ட்மைன் வச்சா மறைஞ்சுக்குமா, போய் பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக வைங்க, அப்போ தான் மறையும். பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி வைங்க. பாருங்கள், தெரியல. பாருங்கள், ஸ்கோப் போட்டு பாருங்கள். பின்னாடி பக்கமும் தெரியல, முன்னாடி பக்கம் தெரியல. போய் பார்க்கலாம். முன்னாடி பக்கம் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. நீ கொஞ்சம் பார்த்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னொரு லேண்ட்மைன் தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறேன். எனக்கு லேண்ட்லைனே சுத்தமாக கிடைக்கல அந்த மேட்ச்சில். இப்போ பாருங்கள், அதே மேட்ச் தான். இந்த பக்கம் வந்துட்டு ஜோனில் போய்க்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃபுல்லாக போயிட்டு ஜோன்லேருந்து எப்படி சீக்கிரமாக வரதுன்னு இன்னொரு ட்ரிக்கு பார்க்க போகிறோம். பாருங்கள், ஜோன் முடிஞ்சிச்சு. ஃபாஸ்ட்டாக உயிர் போகுது. மெடி தொட்டுட்டு பேக்கு போய் யூஸ் கொடுத்துனே இருந்தீங்கன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டு வரேன் பாருங்கள். அந்த முன்னாடி வேறு இடிச்சிக்கிச்சு, உயிர் கம்மி ஆயிடுச்சுன்ட்டு க்ளோவால் போட்டேன். பாருங்கள், மெடிட் போட்டுனே இருக்கிறேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டு வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், மறுபடியும் உள்ள போய் பண்ணுவேன். ஃபாஸ்ட்டாக எவ்வளோ தூரம் ஓடுவோம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.